இந்த எஃபெக்ட்டோட பேர் தான் த பிட்ச் ஷிஃப்டிங் எஃபெக்ட். இந்த எஃபெக்ட்டை நீங்க ஃபுல்லா கத்துக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி கூல் எடிட்டிங் லேட்டஸ்ட் ஸ்டெப்ஸ்க்குலாம் மறக்காம என் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. திஸ் இஸ் பார்ட் 2 ஆஃப் லேர்னிங் வீடியோ எடிட்டிங் யூசிங் DaVinci Resolve. இந்த எஃபெக்ட்டை பண்றது ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட வீடியோ ஏதாவது ஒரு ட்ராக்ல வந்து போட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பிளேட் டூலை வச்சு எக்ஸாக்டா எந்த இடத்துல அந்த எஃபெக்ட் அப்ளை ஆகணுமோ அங்க ஸ்டார்ட்லயும் எண்ட்லயும் வந்து பிளேட் டூல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல அந்த எஃபெக்ட் அப்ளை ஆகணுமோ அதை தனி ட்ராக்ல வந்து பிளேஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் இப்படி தனி ட்ராக்ல பிளேஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து கம்ப்ளீட்டா எல்லா பார்ட் ஆஃப் தி வீடியோல இருந்து அப்ளை ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து இந்த மியூசிக் டேப் வந்து போயிடுங்க. மியூசிக் டேப்ல உங்களுக்கு பர்டிகுலரா ஆடியோ டூல மட்டும் இந்த எஃபெக்ட் அப்ளை ஆகணும்னா ஆடியோ டூல இருந்து நீங்க பிளஸ் ஐகான் கிளிக் பண்ணீங்கன்னா இங்க நிறைய எஃபெக்ட் வந்துருக்கும். இந்த ரீவர்பை தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண போறோம். ஸோ இந்த ரீவர்ப்ல ஃபேர்லைக் எஃபெக்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணீங்கன்னா அந்த ரீவர்ப் அகைன் வந்து கொஞ்சம் பெருசாகும். ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்து மாடல் வந்து ஓப்பன் ஆகும். இது இனிஷியலா டிஃபால்ட் தான் இருக்கும். இதுல நிறைய எஃபெக்ட்ஸ் வந்து இருக்கும். லைக் பிளேட்டு, அப்புறம் ஸ்டுடியோ 1, ஸ்டுடியோ 2. நான் வந்து பிளேட்டை தான் ப்ரிஃபர் பண்றேன். ஸோ இந்த பிளேட்டை வந்து நான் செட் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாய்ஸ் எஃபெக்ட் வந்து இப்போ அப்ளை ஆகும். ஸோ இதுல வந்து கலர் கிரேடிங் எஃபெக்ட்ஸ் எப்படி பண்ணணும்னா அதுக்கு பக்கத்துல வந்து கலர் கிரேடிங் டேப் வந்து இருக்கும். உங்களுக்கு எக்ஸாக்டா எந்த கிளிப்ல வந்து அந்த கலர் கிரேட் அப்ளை ஆகணுமோ அந்த கிளிப்ல வந்து அதோட சேச்சுரேஷனை ஜஸ்ட் வந்து 0.00 வச்சிங்கனாலே போதும். அந்த எஃபெக்ட் வந்து கம்ப்ளீட்டா வந்து அப்ளை ஆயிடும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து அப்ளை ஆயிருக்கும். அண்ட் தட்ஸ் இட், பூம், உங்களோட வீடியோ வந்து எஃபெக்ட்ஸ் அப்ளை ஆயிடுச்சு. உங்களுக்கு என்கிட்ட இருக்க SFX அசட்ஸ்லாம் வேணும்னா கீழே SFX டைப் பண்ணுங்க. நான் உங்க டிஎம்க்கு டைரக்டா அனுப்பிடுறேன்.